ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்மளுடைய 6வது சதாச்சார் கிளாஸ்ல வந்திருக்க அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ இஸ்கான் ராதா கோவிந்தா மேங்களூர் சார்பாக உங்களை வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. நம்மளோட செஷன் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஜெய ராதா மாதவா ஜெய குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவா जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनंदन व्रज जनरंजन यशोदनंदन व्रज जनरंजन यमुनतीरावनचारी यमुनतीरावनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा. स्क्रीन தெரியுதுங்களா? யார் வாசிக்கிறீங்க? பிரணதி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण प्रभुजी. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जन शलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः तदा मह्यं तदादि स्वपदान्तिकं वन्दे अहं श्रीगुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगद्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोस्तुते. तप्त काञ्चन कौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय स जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्ध्याय कृष्णाय प्रेम प्रदाय दे कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः. गुरवे गौर चंदिराय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तत् भक्ताय नमो नमः. नमः ओम विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषं शून्यवादी पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण माता जी. हरे कृष्ण प्रभुजी. थैंक यू प्रभुजी. हरे कृष्णा. கூர்ம அவதாரம் பார்த்துடலாம் இன்னைக்கு. ஹரே கிருஷ்ணா. நம்ம ஆக்சுவலா அவதாரம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா? சோ இன்னைக்கு நம்ம வந்து கூர்ம அவதாரம் பார்த்துடலாம். ஒரு நிமிஷம் ஸ்கிரீன் ஷேர் பண்ணிடுறேன்.
ஓகே, நம்ம வந்து கடைசியா நம்ம 2 அவதாரம் பார்த்தோம் இல்லைங்களா? யாருக்காவது ஞாபகம் இருக்கா? நம்ம என்னென்ன அவதாரம் பார்த்தோம் ஏற்கனவே பகவானுடையது? மீனாவதாரமும் வராக அவதாரம் மாதாஜி. ஓகேங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணன் பிரபுஜியா? கூர்ம அவதாரம். அது என்ன ஸ்லைட் ஷோ வர மாட்டேங்குதே ஃப்ரம் தி பிகினிங். எஸ், தெரியுதுங்களா பிரபுஜி? கூர்ம அவதாரம் ஸ்லைட் ஷோ. ஹரே கிருஷ்ணா. தெரியுதுங்க மாதாஜி. ஓகே ஓகே ஓகே. சோ இன்னைக்கு நம்ம வந்து பகவானுடைய கூர்ம அவதாரத்தை வந்து நம்ம பார்க்கலாம். வராக அவதாரமும் என்ன அவதாரம் பார்த்தோம் பிரபுஜி சொன்னீங்க? வராக அவதாரம், மச்ச அவதாரம் பார்த்தோம் இல்லைங்களா? மீனாவதாரம். மச்ச அவதாரம், வராக அவதாரம் ஏற்கனவே பார்த்திருக்கோம். சோ இன்னைக்கு நம்ம வந்து கூர்ம அவதாரம் பார்க்கலாம். சோ இதுல வந்து நம்மளுடைய பாகவதத்துல சொல்லப்பட்டிருக்கு டெக்ஸ்ட் 16ல சுராசுரனாம் உதாதிம் மத்தநாதம் மந்தாரச்சலம் தாத்ரே கமத ரூபேன பிருஷ்ட ஏகதசே விபுவஹ. The 11th incarnation of the Lord took the form of tortoise, whose shell served as a pivot for the Mantarachal hill, which was being used as a churning rod by the theist and atheist of the universe. நம்மளுடைய பகவானுடைய 11th incarnation, 11வது அவதாரம் பகவானுடையது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கூர்ம அவதாரம் எடுத்திருக்காரு அப்படின்றது பார்த்திருக்கோம். அவருடைய அந்த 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 டார்டாய்ஸ் இருக்குங்களா, அந்த ஆமை, அந்த ஓட்டுக்கு மேல வந்து மந்தாரம் அப்படின்ற அந்த மலையை வச்சு அவங்க வந்து யாரு தேவர்களும் அசுரர்களும் 2 பக்கமும் வந்து பாத்தீங்கன்னா கடைஞ்செடுக்கிறாங்க அந்த பார்க்கடலை. அந்த பார்க்கடல்ல இருந்து நிறைய நிறைய பொக்கிஷங்கள் வருகின்றது. அது ஏன் வருது, எதற்காக வந்து இந்த கூர்ம அவதாரம் பகவான் எடுத்திருக்காரு அப்படின்றத மாதாஜி. ஹலோ, சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியல மாதாஜி. பிரபுஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? டெக்ஸ்ட் 13 மாதாஜி தெரியுதுங்க மாதாஜி. மேபி கொஞ்சம் கனெக்டிவிட்டி இஷ்யூ இருக்குங்க மாதாஜி, உங்களுக்கு கொஞ்சம் பாருங்க, நெட் இஷ்யூவா இருக்கும் உங்களுக்கு. டெக்ஸ்ட் 13ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, சிரோதத்தவ அமராதனவ யுதாபானம் முன் மதானதம் அமிர்த லப்தய ஆதிதேவ பிரஸ்தேன கச்சப்ப வாபூர் விதாதர கோத்ரம் நித்ரக்ஷனோ த்ரி பரிவர்த்த காசன கந்து. The primeval Lord then assumed the tortoise incarnations in order to serve as a resting place for the Mantara mountain, which was acting as a churning rod. The demigods and demons were churning the ocean of milk with the Mantara hill, mountain, in order to extract the nectar. The mountain moved back and forth, scratching the back of the Lord tortoise, who while partially sleeping was experiencing an itching sensations. ரொம்ப அழகா வந்து அவருடைய இதை வந்து மந்தார மலைய வந்து அவங்க பார்க்கடலை வச்சு கடைறாங்க. பார்க்கடலை கடையணும், அதுல வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு மத்து மாதிரி வேணும். அதுக்காக தான் வந்து அந்த மந்தார மலையை வச்சிருக்காங்க. வாசுகி பாம்பை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் தேவர்களும் மறுபக்கம் அசுரர்களும் வச்சு அந்த மலையை வந்து கடையறாங்க வாசுகின்ற இதை வச்சுட்டு. அதுக்கு வந்து ஒரு பார்த்தா நழுவிக்கிட்டே போகுது. அதனால என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கா கீழே வந்து ஒரு பிடிப்பு வேணும்ன்றதுக்காக பகவான் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா அந்த கூர்ம அவதாரம் ஆமை போன்ற ஒரு அவதாரத்தை எடுக்கிறார். அந்த ஓட்டு மேல அவருடைய முதுகு மேல வந்து மந்தார மலை வச்சு கடைறாங்க. அது எப்படி இருக்கும் அவருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில சமயம் நமக்கு முதுகுல ஏதாவது வச்சுச்சுனாக்கா அதை சொரிஞ்சுக்குவோம் இல்லையா, அது மாதிரி இருக்கான். அந்த ஏதாவது அரிச்சதுன்னா நம்ம ஏதாவது வச்சு நம்ம அப்படி சொரிஞ்சுக்குவோம் இல்லையா, அது வந்து சுகமாக இருக்குமா, அது வந்து தூங்குறதுக்கு அவருக்கு தூங்குறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமா. இங்க வந்து உயிரை கொடுத்து தேவர்களும் அசுரர்களும் இந்த பக்கமும் அந்த பக்கமும் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வாசுகி பாம்பு வந்து முடியாம விஷத்தை கக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனா அவருக்கு எப்படி இருக்கான், அந்த சுகமா இருக்குதான் பகவானுக்கு. நமக்கு கஷ்டமா தெரியுது பாத்தீங்கன்னா, பகவானுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப சுலபமா எடுத்துட்டு அவர் வந்து அது அப்படியே அந்த பாதி தூக்கத்துல இருக்கிற மாதிரி அந்த முதுகை யாரோ சொரிஞ்சு விடுற மாதிரி இருக்கான் அந்த மலையை வந்து இது பண்ணிட்டு இருக்குது அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பாக்குறோம். அடுத்ததுல என்னன்னு பாத்தீங்கன்னா 29வதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்க, நம்ம ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோ தான் பாக்குறோம். அதுக்கப்புறம் மெயின் இது நம்ம பார்க்க போறோம், ஏன் இந்த மாதிரி அவதாரம் வந்தது அப்படின்றது. ஹிரண்மயே பி பகவான் நிவாசாதி கூர்ம தனும் பிப்ரதனஸ் தஸ்ய தத் பிரியதப்னம் தனும் ஆர்யாம சாக வர்ஷ புருஷை பித்ரகணதி பதிர் உபதவத்தி மந்தரம் இமாம்
Janujapati. Sukadeva Goswami continued in Hiranmaya versa that the Supreme Lord Vishnu lives in the form of a tortoise, Kurma Sarira. This most dear and beautiful form is always worshipped there in devotional service by Aryama, the chief resident of Hiranmaya Varsha. Along with the other inhabitants of that land, they chant the following hymns. பின்வரக்கூடிய அந்த மந்திரங்களை சொல்லி அவங்க வந்து பிரேயர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றத வந்து அவர் சொல்றார். ஓம் நமோ பகவதே அகுபராய சர்வ சத்வகுண விசேஷான்யானு பாலசித ஸ்தனாய நமோ வர்ஷமனே நாமோ Bhaumane namo namo vastanaya namaste. O my Lord, I offer my respectful obeisance unto you, who have assumed the form of a tortoise. You are the reservoir of all transcendental qualities, and being entirely untainted by matter, you are perfectly situated in pure goodness. You move here and there in the water, but no one can discern your position. Therefore, I offer my respectful obeisance unto you. Because of your transcendental position, you are not limited by past, present, and future. You are present everywhere as the shelter of all things, and therefore I offer my respectful obeisance unto you again and again. So இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம throughout the பாகவதத்திலயும் சரி, நம்மளுடைய பகவத்கீதையில கூட நம்ம பார்த்திருக்கோம். இந்திரன் வந்து பிரார்த்தனைகளை செலுத்தியிருக்கார். அது போல பிரம்மதேவர் செலுத்திருக்கார். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஹிரண்யாக்ஷான்ற அந்த இடத்துல இருக்கக்கூடிய அனைவரும் வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்கு வந்து பிரார்த்தனைகளை செலுத்துறாங்க. அதாவது நீங்க வந்து ஆமையாக இந்த ஒரு அற்புதமான ஒரு அவதாரத்தை எடுத்திருக்கீங்க. நீங்க இங்கேயும் அங்கேயும் ஓடிட்டு இருந்தாலும் உங்களுடைய அந்த நிலையான இடத்தை வேற யாராலையும் பிடிக்க முடியாது. அது மட்டும் இல்ல, உங்களை எதுவும் கட்டுப்படுத்த முடியாது. காலமே நீங்க தான் சொல்லியிருக்கீங்க பகவத்கீதையில. சோ நீங்க வந்து உங்களாலதான் காலத்தை கட்டுப்படுத்த முடியுமே தவிர்த்து நீங்க காலத்துக்கு உட்பட்டவர் அல்ல. You are not limited by past. இது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், எந்த காலமும் உங்களை கட்டுப்படுத்த முடியாது. நீங்க எல்லா இடத்துலயுமே பரவி இருக்கின்றீர்கள். எல்லாருக்கும் வந்து நீங்க தான் வந்து பாதுகாப்பாளர் அப்படின்றதுனால உங்களுக்கு எங்களுடைய மரியாதை கலந்த வணக்கங்களை செலுத்துகின்றோம் அப்படின்ட்டு எல்லாரும் மீண்டும் மீண்டும் பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய பிரேயர்களை வந்து வைக்கிறாங்க அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். இப்ப வந்து நம்ம வந்து இந்த அவதாரத்தோட என்ன ரீசன், எதற்காக வந்து இந்த அவதாரம் வந்தது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் இருக்கீங்க இல்லையா? துர்வாச முனிவர் அப்படின்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன ஞாபகம் வரும்? துர்வாச முனிவர்னா என்ன ஞாபகம் வரும் நமக்கு? லெட் இட் பி, நம்ம அது நம்ம ஒரு கான்வர்சேஷன் மாதிரி வச்சுக்கலாம். சதாச்சார் கிளாஸ் ரொம்ப இறுக்கமா அந்த லெவல் 1 மாதிரி இருக்க வேண்டாம். சொல்லுங்க, துர்வாச முனிவர்னா யாரா? கரெக்ட். முன்கோபம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி, ஏதாவது ஒரு கதை சொல்ல முடியுமா அவருடைய அந்த முன்கோபத்துக்கு உதாரணமா? நம்ம லெவல் 1ல பாத்திருக்கோம். ஏன் திடீர்னு நீங்க முன்கோபம் சொன்னீங்க? கதை எதற்காக அவருக்கு அந்த மாதிரி முன்கோபம் சொன்னீங்க? அவர் வந்து மகாலட்சுமியும் இவங்களும் இதுல இருக்கும் பொழுது மார்புல எட்டி வச்சிருவாரு. அதனால மகாலட்சுமி கோவப்பட்டு. அது பிருகு முனிவர் இல்ல, துர்வாச முனிவர். பிருகு முனிவர் இல்லையா? ஆமா சார். பட் துர்வாச முனிவரும் அதே தான் சொல்லுவாங்க. கரெக்ட். துர்வாசன்னா அவருக்கு கோபம் தான் பெருசு. கரெக்டா சொன்னீங்க. கதை சொல்லுங்க அதுக்கு. 2 கதை நம்ம பாத்திருக்கோம், லெவல் 1ல பாத்திருக்கோம் பகவத்கீதையில. வேற யாருக்காச்சும் ஞாபகம் வருதா? திலகவதி மாதாஜி, துர்வாச முனிவர் பத்தின கதை ஏதாவது ஞாபகம் வருதா? ஹரிச்சந்திர மகாராஜாவை சாபமிட்டது துர்வாசர் இல்லையா மாதாஜி? மாதாஜி அவ்வளவு தூரம் நமக்கு தெரியும். நம்ம லெவல் வந்து பகவத்கீதையோட இருக்கு. சோ பகவத்கீதையில வந்து நம்ம கதை பார்த்திருக்கோம் அவருக்கு. அம்பரீஷ் மகாராஜரோட இது வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா? அவர் வந்து ஏகாதசி விரதம் இருந்திருப்பார். அப்ப வந்து துர்வாச முனிவர் வந்து அம்பரீஷ் மகாராஜரை பார்க்க வரும்போது அந்த மறுநாள் அந்த துவாதசி டைம்குள்ள நம்மளுடைய விரதத்தை முடிக்கணும். ஏகாதசினா இப்ப நம்ம இருக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. ஏகாதசி நம்ம என்ன பண்றோம்,
பூமிக்கு கீழே என்னென்ன விளையுதோ அதுல என்னென்ன ப்ராடக்ட் இருக்கோ அதெல்லாம் நம்ம சாப்பிடலாம்னு சொல்லிட்டு இது நல்ல 3 வேளையும் அதை விட அதிகமாவே நம்ம சாப்பிடுவோம். அப்பதான் ஏகாதசி அப்பதான் நமக்கு நிறைய வெரைட்டிஸ் எல்லாம் வீட்டுல செஞ்சு சாப்பிடுவோம். அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. நிர்ஜல் ஏகாதசி தண்ணி கூட குடிக்காம அந்த துவாதசி டைம்ல என்ன பண்ணுவாங்கன்னா அந்த துளசி தீர்த்தம் எடுத்துட்டு பகவானுக்கு ஆஃபர் பண்ணி அந்த துளசி தீர்த்தம் எடுத்துட்டு அப்புறம் தான் பிரசாதம் எடுத்துக்குவாங்க. அப்ப துர்வாச முனிவர் வந்து அம்பரீஷ் மகாராஜரை பாக்குறதுக்காக வரார். அப்ப வந்து அம்பரீஷ் மகாராஜர் சொல்லுவாங்க, துவாதசி நானும் துவாதசி பண்றேன், நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு துர்வாச முனிவர் போறாங்க. அவங்க போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுது. அப்ப அம்பரீஷ் மகாராஜர் கூட இருந்த அத்தனை பேரும் சொல்றாங்க, துவாதசி டைம் முடிய போகுது, அப்ப இதுல நம்ம வந்து கண்டிப்பா அந்த துவாதசி பண்ணி ஆகணும், அதனால நீங்க துளசி தீர்த்தம் எடுத்துக்கங்க. தண்ணி தானே நம்ம குடிக்கிறோம், துளசி தண்ணி தானே குடிக்கிறோம், அதுவும் நீங்க வந்து விரதத்தை முடிச்சது மாதிரிதான். ஏன்னா நீங்க நிர்ஜல் தண்ணி கூட குடிக்காம விரதம் இருக்கீங்க, இப்ப தண்ணி குடிச்சு அந்த தீர்த்தத்தை அந்த இதை வந்து நம்ம முடிச்சுக்கலாம்னு சொல்றாங்க. அந்த சமயத்துல அவர் அந்த துளசி தீர்த்தத்தை அப்படி பருகிறார். உடனே வந்துடுறார் துர்வாச முனிவர். அவருக்கு உடனே கோபம் வந்துடுது. என்ன உனக்கு அரசன்ற செருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, கோவத்துல முதல்ல அவர் வர்றது கோவம் தான். மத்தவங்களை கோவப்படுத்தி சாபம் கொடுக்கறதுல அவர் முதன்மையான ஒருத்தர். அதனால என்ன பண்றாரு, அவரோட தலைமுடி இருக்கு இல்லையா, அந்த தலைமுடியை எடுத்து வேகமா கீழே போட்டு அதுல ஒரு மந்திரத்தை சொல்லி ஒரு பூதத்தை வரவழைச்சிடுறாரு. அந்த வரவழைச்சிட்டு என்ன பண்றாரு, அம்பரீஷ் மகாராஜரை வந்து கொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூதத்துக்கு வந்து கட்டளை இடுறாரு. அந்த பூதம் அப்படியே போகுது அம்பரீஷ் மகாராஜரை இது பண்றதுக்கு. அப்ப உடனே அம்பரீஷ் மகாராஜ் என்ன பண்றாரு, அப்ப கூட அவர் வந்து சிறந்த விஷ்ணு பக்தன் இருந்தாலும் வந்து கிருஷ்ணர் கிட்ட வந்து அடைக்கலன்னு கேட்கல. இதுதான் எனக்கு வந்து விதிக்கப்பட்டது அப்படின்னாக்கா பகவானே இதை நான் வந்து அப்படியே ஏற்றுக்கொள்கின்றேன்னு சொல்லிட்டு அப்படி வந்து ரொம்ப பவ்யமா அப்ப வந்து கிருஷ்ணரை நினைச்சு அவர் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டே இருக்காரு. ஆனா பகவான் வந்து பக்த வச்சலன் இல்லையா, அவர் ஏதாவது சொன்னா கூட பொறுத்துக்குவார். ஆனா அவருடைய பக்தனை சொன்னா கோவம் வந்துடும் பகவானுக்கு இல்லையா. அது போல அவருடைய அந்த திவ்யமான ஆயுதங்கள் அவர் என்ன நினைக்கிறாரோ அதை விட ரொம்ப ஃபாஸ்டா உடனே சக்கரத்தாழ்வார் என்ன பண்றாரு, வேகமா வந்து அந்த பூதத்தை வந்து கொன்னது மட்டும் இல்லாம அந்த சக்கரத்தாழ்வார் என்ன பண்றாங்கன்னா துர்வாச முனிவரை துரத்திட்டு போறாரு. ஏன்னா பகவானுடைய அந்த இது பக்த வச்சலன், அதனால அவருடைய பக்தர்களுக்கு வந்து எந்த கஷ்டமும் வரக்கூடாது. அம்பரீஷ் மகாராஜர் கூப்பிடல, பகவானே எனக்கு அபயம் கொடுக்கணும் அடைக்கலம் தாங்கன்னு அவர் கூப்பிடல. ஆனா பகவான் பார்த்துட்டே இருக்காரு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து வைஷ்ணவ அபராதம் பண்ணக்கூடாது அப்படின்னு ரொம்ப சொல்லுவாங்க. சோ அது வந்து ஒரு சின்ன கதை, அதை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் லெவல் 1ல, அதுல நம்ம ரொம்ப டீப்பா போக வேண்டாம். இங்க வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா துர்வாச முனிவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா லக்ஷ்மி கடாட்சமாக அவருக்கு வந்து ஒரு மாலை கிடைக்கின்றது. அந்த மாலை என்ன பண்றாரு அப்படின்னாக்கா இந்திரதேவருக்கு வந்து அவர் கொடுக்குறாரு. இந்திரதேவர் வந்து அந்த ஐனாவதத்துல வந்து அப்படியே அழகா வந்துட்டு இருக்காரு, அந்த அந்த யானை மேல இருந்து வந்துகிட்டு இருக்காரு. அப்ப துர்வாச முனிவர் அந்த மாலையை கொடுக்குறார். இந்திரன் என்ன பண்றாரு, அதை வாங்கி அவர் எங்க வைக்க முடியும்ன்றதுனால அந்த யானையோட தலையில வைக்கிறார். யானையோட தலையில வச்ச உடனே என்ன ஆச்சு அப்படின்னாக்கா ரொம்ப திவ்யமான மாலை அது. உடனே என்ன பண்ணுச்சு, சும்மா அப்படி தலையை ஆட்டிடுது தெரியாம யானை, அந்த மாதிரி இப்படி சும்மா ஆட்டிடுது. அது தலையாட்டும் போது என்ன ஆகுதுன்னா அது தலை மேல இருந்த அந்த மாலை என்ன பண்ணுது, கீழே விழுந்துருது. கீழே விழுந்த உடனே அது விழுந்தது மட்டும் இல்லாம யானை என்ன பண்ணிடுது, அதை மிதிச்சிடுது, மாலைய மிதிச்சிடுது. உடனே துர்வாச முனிவர் அதை பாத்துறார். பார்த்த உடனே கோபம் வந்துருது. என்ன ஒரு தலைக்கணம் உனக்கு, இந்த தேவர்களுக்கெல்லாம் வந்து அரசுன்றதுனால உனக்கு இந்த தலைக்கணமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, சாபம் விட்டுடுறாரு. உனக்கு இந்த இந்த அரச பதவி இந்திர பதவி இருக்கிறதுனாலதானே உனக்கு வந்து இவ்வளவு தலைக்கணம், இன்னையில இருந்து உனக்கிட்ட இருக்கிற எல்லா தெய்வ இதுவும் வந்து போயிடட்டும் அப்படின்ட்டு சாபம் விட்டுறாரு. அதனால அவர் என்ன பண்றார், ரொம்ப கெஞ்சி கேட்கிறார், இந்த இந்திரன் தயவு செஞ்சு இந்த இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுங்கன்னு. அவர் எதுவுமே வந்து கேட்டுக்கல. என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா afflicted on one side by the fighting demons and சோ நீ வந்து இந்த எப்படி வந்து உனக்கு இந்த இந்த இந்திர தேவன் இந்த தேவர்களுக்கெல்லாம் தேவன்ற அந்த தலைக்கணம் இருந்ததுனாலதானே இப்படி வந்துச்சு, உன்னுடைய செல்வம் அழகு எல்லாமே போகட்டும், மலிந்து போகட்டும் சொல்லிடுறார். சொன்ன உடனே பாத்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்தது எல்லாமே பொலிவிழந்து போயிடுது. அது மட்டுமல்ல, இந்திர பதவி போயிடுது, இந்திரலோகம் போயிடுது, அசுரர்களோட கை வந்து கொஞ்சம் ஓங்க ஆரம்பிக்குது. பகவான் என்ன சொல்லியிருக்காரு, தர்மத்தை நிலைநாட்டவும் அதர்மத்தை அழிக்கவும் அவர் அவதாரம் பண்றேன்னு சொல்லியிருக்காரு இல்லையா. சோ எப்ப இந்த தேவர்களுக்கு எல்லாம் ஒரு கஷ்டம் வந்த உடனே என்ன பண்றாங்கன்னா அவங்க வேகமா எங்க போவாங்க, பிரம்மதேவர் கிட்ட போவாங்க. ஏன்னா அவர் தானே படைத்தவர், அதனால அவர்கிட்ட போறாங்க. அபயம் அபயம். பிரம்மதேவர் என்ன பண்ணுவார், உடனே பகவான் கிட்ட போறார். இந்த மாதிரி எங்களுக்கு வந்து
துர்வாச முனிவர் வந்து சாபம் கொடுத்துட்டார், இப்ப நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிட்ட போய் கேக்குறாங்க. அப்ப விஷ்ணு பரமாத்மா என்ன சொல்றாங்க, அவங்க வந்து அவதாரம் எடுக்கிறாங்க. அப்ப அவர் வந்து சொல்றார், உனக்கு வந்து உன்னுடைய பதவி திரும்பி கிடைக்கணும் அப்படின்னாக்கா, நீங்களும் யாரு தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து இணைந்து பார்க்கடலை மந்தார மலையை வந்து மத்தாக கொண்டு வாசுகி பாம்பை வந்து கயிறாக கொண்டு நீங்க கடையணும், அது உள்ள இருந்து எல்லா பொக்கிஷமும் வெளியில வரும் அப்படின்றத வந்து சொல்றாங்க. அப்ப வந்து அது அவங்க எங்க சொல்றாங்கன்னா, பார்க்கடலில் வீற்று கொண்டிருக்கக்கூடிய சிரோதகசாயி விஷ்ணு நம்ம பார்த்திருக்கோம். பகவான் கிருஷ்ணர் 3 தத்துவங்களாக விரிவடைந்திருக்கின்றார். ஒன்னு மகாவிஷ்ணு, சிரோதகசாயி விஷ்ணு, கர்ப்போதகசாயி விஷ்ணு அப்படின்னு பார்த்திருக்கோம். சோ பார்க்கடல்ல இருக்கக்கூடிய சிரோதகசாயி விஷ்ணு கிட்டதான் இவங்க வந்து போய் தன்னுடைய கோரிக்கைகளை வைக்கிறாங்க எல்லாருமே. அப்படி சொன்ன உடனே அப்ப பகவான் சொல்றாரு, ஓகே, இப்ப நீங்களும் அசுரர்களும் இணைந்து ஒற்றுமையாக நீங்க வந்து இதுல வந்து செயல்படணும். அப்படி பண்ணும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அமிர்தம் கிடைக்கும். அந்த அமிர்தத்தை நீங்க எப்ப குடிக்கிறீங்களோ அப்ப வந்து உங்களுக்கு நீங்கள் இழந்ததெல்லாம் உங்களுக்கு மீண்டும் கிடைக்கும், நீங்க திரும்பி பொலிவுடன் வாழ்வீர்கள் அப்படின்றத வந்து அவங்க சொல்றாங்க. அந்த மாதிரி அவங்க வந்து பகவான் சொன்ன உடனே பாத்தீங்கன்னா இவங்க அந்த மந்தார மலையை எடுத்துக்கொண்டு பார்க்கடல வந்து கடையிறாங்க. கடையும் போது பாத்தீங்கன்னா மத்துக்கு வந்து ஒரு கரெக்டா ஒரு இருக்கிற மாதிரி இல்ல, அது வந்து நழுவிக்கிட்டே போகுது. அதனால அதை வந்து ஸ்ட்ராங் பண்றதுக்காக என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, பகவான் கீழே வந்து கூர்ம அவதாரமாக எடுத்துக்கொண்டு அவருடைய அந்த ஓட்டுக்கு மேல மந்தார மலையை வச்சு அவங்க என்ன பண்றாங்க, 2 பக்கமும் கடையிறாங்க. கடையும் போது பாத்தீங்கன்னா அசுரர்கள் என்ன சொல்றாங்க, நாங்க ஏன் வந்து தலை சைடுல நாங்க வந்து ஐ மீன் தேவர்கள் வந்து தலைப்பக்கமாகவும் அசுரர்கள் வந்து அந்த பாம்போட வால் சைட்லயும் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வைச வேர்சாவா இருக்கும். அசுரர்கள் வந்து பாத்தீங்கன்னா வால் சைடுல, பாம்போட வால் சைடுல இருப்பாங்க. அப்ப அவங்க சொல்லிருக்காங்க, நாங்க எதுக்கு அதாவது அந்த உடலோட கடைசி பதில இருக்கணும், நாங்க திருப்பி இந்த பக்கம் தலை பக்கம் வரும்னு சொல்லிட்டு அவங்க வைச வேர்சா வருவாங்க. அப்ப கடைசியில வந்து என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவர்கள் வந்து இப்ப வந்து பாம்போட தலை சைடுல இருக்காங்க. அப்ப அந்த பாம்பு என்ன பண்ணுது அப்படின்னாக்கா, நெருக்கி நெருக்கி அவங்க இது பண்றதுனால வாசுகி பாம்பால முடியல, அதோட குணம் இல்லையா, நேச்சர், இயல்பு. அதனால அந்த வந்து ஆலகால விஷத்தை வந்து கக்குது. அத வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் முதல் விஷ்ணு பக்தர் இல்லையா, அவர் என்ன பண்றாருன்னா மக்களை அதாவது எப்பவுமே வந்து விஷ்ணு பக்தர்களுக்கு வந்து மக்களை காப்பாற்றணும், பக்தர்களை வந்து பாதுகாக்கணும்ன்றதுல வந்து முதன்மையான கடமையா எடுத்துக்குவாங்க. அதனால அவர் என்ன பண்றாரு, இந்த ஆலகால விஷயத்தை விட்டோம்னா எல்லாருமே வந்து இறந்து விடக்கூடிய அபாயம் இருக்கின்றது, அதனால இதை நான் மட்டுமே பருகிக் கொள்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆலகால விஷயத்தை அவர் குடிக்க போறார். அந்த சமயத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா பார்வதி தேவி என்ன பண்றாங்க, அவங்க கழுத்தை நெரிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் விஷம் உள்ள போகுது, இன்னொரு பக்கம் பார்வதி தேவி வந்து அவங்க கழுத்தை நெரிச்சிடுறாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஆண்கள் எல்லாருக்கும் அந்த சங்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தொண்டையில வந்து அப்படியே இருக்க மாதிரி இருக்கும். சோ அந்த சமயத்துல வந்து அவர் கொஞ்சம் மயங்கி இருக்கின்றார். அததான் வந்து நம்ம வந்து பார்த்தோம்னா சிவ பிரதோஷம் எல்லாம் நம்ம பண்றோம். அது போல சிவன் ராத்திரி அந்த அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் சிவபெருமானம் முழிக்கிறதுக்காக பிரார்த்தனை எல்லாம் பண்றாங்க. சோ இதை கடந்து கொண்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பார்க்கடல்ல இருந்து வெளியில வருது. சோ என்னென்ன வருதுன்னு நம்ம பார்ப்போம் இப்ப. Following the instruction of the Supreme Personality of Godhead, the demigods established the peace with Maharaj Bali, the king of the demons. Then both the demons and the demigods started for the ocean, taking Mantara mountain with them. அப்ப இருந்த அசுரர்களோட தலைவன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாராஜா பலி. அப்ப கூர்ம அவதாரத்துக்கு அப்புறமா தான் நம்மளுடைய வாமன அவதாரம் வருது அப்படின்றத பார்க்கலாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா 2 பேரும் இணைந்து, தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து என்ன பண்றாங்க, அந்த மந்தார மலையை கொண்டு பார்க்கடலை கடையிறாங்க அப்படின்றத பாக்குறோம். சோ Lord then lifted mountain with one of his hand and placed it on the ஒரு கையால மந்தார மலையை எடுத்து தன்னுடைய முதுகுல அவரே வச்சுக்கிறார். அவரே வச்சுட்டு என்ன பண்றார், ஆமையா போய் அடியில இருந்துக்கிறார் அப்படின்றத பார்க்கலாம். The Lord sat on the mountain and was carried to the spot of the churning by Garuda, who placed the mountain near the sea. So கருட பகவான் வந்து அந்த மலையை கொண்டு போய் அந்த கடல்ல வந்து விட்டுட்டு அவர் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய முதுகுல ஏற்றுக்கொண்டு அவர் வந்து வாசுகி could not come there. Garuda was present and the Lord asked Garuda to leave the place because as long as Garuda was present, Vasuki could not come there. கருடன் கிட்ட சொல்லிட்டார், நீங்க இருந்து என்ன மலை வச்சாச்சு இல்லையா, கருடன் தான் அந்த மந்தார மலையை கொண்டு போய் பார்க்கடல் மத்தியில வைக்கிறார். அவர் சொல்றாரு, நீங்க இருந்து போனாதான் வாசுகி வருவா, பாம்புக்கும் அந்த கருடனுக்கும் இருக்கிறது. அதனால வாசுகி வராங்க கருட பகவான் போனதுக்கு அப்புறம்.
சேஞ்ச் ஆக மாட்டேங்குது. எஸ், அங்க பாத்தீங்கன்னா, by the expert arrangement of the Supreme Personality of Godhead, the demons held the snake near the mouth, whereas the demigods held the tail of the great snake. Then with the great endeavor, they began pulling the snake in both the directions. ரெண்டு பக்கமும் அந்த இதை வந்து பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் தேவர்கள், மறுபக்கம் அசுரர்கள் வந்து churn பண்றாங்க. Because the churning rod, Mantara mountain was very heavy and was not held by any support in the water, it sank into the ocean, and in this way, the prowess of both the demons and the demigods was vanquished. Actually, பகவான் சொல்றார் மந்தார மலையை கொண்டு நீங்க கடையணும்ட்டு. ஆனா அவங்களால அந்த மலையை இழுத்து கொண்டு வர முடியல. அதையும் வந்து கிருஷ்ணர் தான் என்ன பண்றாங்க, கருடன் மூலமாக கொண்டு வந்து அந்த பார்க்கடலோட மத்தியில வைக்கிறாங்க. வச்சுட்டு அவங்க கடைய ஆரம்பிக்கிறாங்க. Seeing the situation that had been created by the will of the Supreme, the unlimitedly powerful Lord, whose determination is infallible, took the wonderful shape of the tortoise, entered the water and lifted the great Mantara mountain. So அந்த மலையை தூக்கி அவரே அவரோட முதுகுல வச்சுட்டு அவரு கூர்மாவதாரம் கொண்டு ரெண்டு பக்கமும் வாசுகி பாம்பை கொண்டு அவங்க ரெண்டு பக்கமும் வந்து அந்த இது கடைய ஆரம்பிக்கிறாங்க. அப்ப கடையும் போது மேல பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, பகவான் அந்த மந்தார மலைக்கு அடியிலையும் வந்து கூர்ம அவதாரமா போய் உட்கார்ந்துட்டார். 4 கை கொண்ட விஷ்ணு ரூபமாக மலையோட மேற்பகுதியிலையும் வந்து அப்பதான் வந்து ஸ்ட்ராங்கா ஒரு இடத்துல நிக்கும், இல்லைன்னா அது பாட்டு அதாவது அலை கழிந்து கொண்டே இருக்கும் இல்லையா, அதனால அவர் மேலையும் உட்காந்துட்டார். உட்காந்துட்டு மத்த கரெக்டா ஸ்ட்ராங்கா வச்சாச்சு. இப்ப நீங்க ரெண்டு பக்கமும் இழுங்க அப்படின்றத சொல்றாங்க. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அல்டிமேட்டா இங்க என்ன தெரியுது அப்படின்னாக்கா, சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட் இஸ் கண்ட்ரோலிங் எவ்ரி திங். அவர் தான் வந்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றாரு அப்படின்றத நம்ம இங்க கிளியரா பார்க்கலாம். It was by his will that there were hindrance, and by his will those hindrance were removed. இது எல்லாமே அவரோட லீலை. இந்த மாதிரி துர்வாச முனிவருக்கு மாலையை வந்து லக்ஷ்மி கடாட்ச மாலை கிடைக்கணும், அதை இந்திர பகவானுக்கு கொடுக்கணும், அதை அவர் அந்த யானை மேல வைக்கணும், அதை வந்து ஐராவதமான அந்த யானை வந்து காலில் மிதிக்கணும், துர்வாச முனிவர் சாபம் கொடுக்கணும், அவங்க எல்லாம் திருப்பி 2 பேரும் இணைந்து இந்த லீலையெல்லாம் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய அந்த அவா அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். Dangers can be created by the Supreme Personality of Godhead and they can also be removed by him. So இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னாக்கா, சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா அவரால தான் எல்லா கஷ்டங்களும் நமக்கு கிடைக்குது, அவர் மூலமாகவே அந்த கஷ்டங்களும் விலகுது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். This is known to the devotees. இது பக்தர்களுக்கு எல்லாரும் புரிஞ்சது. பட் டீமன்ஸ்க்கு வந்து அது ஒரு அசுரர்களால அதை புரிந்து கொள்ள முடியாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். When the demigods and demons saw the Mantara mountain had been lifted, then very enlivened and encouraged to begin churning again, the mountain rested on the back of the great tortoise, which extended for 800,000 miles like a large island. ஒரு பெரிய தீவு மாதிரி இருக்கான், அது அவ்வளோ பெருசா இருக்காராம். பகவான் வந்து அவ்வளவு பெரிய ரூபம் கொண்டு அந்த மலையை வந்து தன்னோட முதுகுல ஏந்தி 2 பக்கமும் நீங்க இப்ப உங்களுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்றாரு. அப்ப என்ன ஆகுது அப்படின்னாக்கா, 8வது கேண்டோல வந்து 7வது அத்தியாயம் 10வது ஸ்லோகத்துல என்ன சொல்லிருக்காரு சுகதேவ கோஸ்வாமிகள் பாத்தீங்கன்னா, O king, when the demigods and demons by the strength of their arms rotated Mantara mountain on the back of the extraordinary tortoise, the tortoise accepted the rolling of the mountain as a mean of scratching his body, and thus he felt a pleasing sensation. அது வந்து அவரோட முதுக சொரிஞ்சு விடுற மாதிரி இருக்கா. இங்க வந்து உயிரை கொடுத்து 2 பக்கமும் அவங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த மலையை கொண்டு கடையிறாங்க. ஆனா பகவானுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னாக்கா, முதுகுல ஏதோ சொரிஞ்சு விடுற மாதிரி இருக்கா. அதனால அவர் சந்தோஷமா, அது ஒரு ப்ளீசிங் மூமெண்ட் மாதிரி இருந்துச்சு அவருக்கு. Manifesting himself with thousands of hands, the Lord then appeared on the summit of Mantara mountain like another great mountain and held Mantara mountain with one hand. To balance Mantara mountain while it was being pulled from both the sides, the Lord himself appeared on its summit like another great mountain. Lord Brahma, Lord Shiva, and King Indra then expanded themselves and showered flowers on the Lord. So அவர் என்ன பண்றார், அவரு மேலையும் வந்து பகவானாக இருந்து கொள்கின்றார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவரே எக்ஸ்பேண்ட் ஆகிறத பார்த்து எல்லாரும் அவருக்கு பிரார்த்தனை செய்யறாங்க. So அவங்க கடைந்து கொண்டே இருக்காங்க. When nectar did not come from the ocean of milk, despite so much endeavor by the best of the demigods and demons, the Supreme Personality of Godhead, Ajita personally began to churn the ocean. So அவங்க என்ன பண்றாங்க, கடந்துகிட்டே இருக்காங்க. ஒன்னும் வரா மாதிரி தெரியல அவங்களுக்கு. So இதை கடந்தால் அமிர்தம் வரும்னு பகவான் சொல்லியிருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்னும் நம்பிக்கையோட கடைந்து கொண்டே இருக்கிறார்கள். இப்ப நம்ம பார்க்கலாம் அதுல இருந்து என்னென்ன வந்துச்சு அப்படின்னு.
As a result of churning, a huge amount of poison was produced. முதல்ல பெரிய அந்த ஆலகால விஷம் வந்து கிடைச்சது. The Prajapati, seeing no one else to save them, approached Lord Shiva and offered him prayers full of truth. So பாக்குறாங்க எல்லாரும் வந்து சிவபெருமான் கிட்ட உங்களை தவிர்த்து இந்த ஆலகால விஷயத்துல இருந்து நம்மளை காப்பாற்ற முடியாதுன்னு அவங்க பிரேயர் பண்றாங்க. அதனால லார்ட் சிவா இஸ் கால்ட் அசுதோஸ் பிகாஸ் he is very pleased if one is a devotee. அவர் உடனே பக்தர்களுக்காக அவர் உடனே இணங்கி விடுவார் சிவபெருமான். அதனால he agreed to drink. ஓகே, நானே அந்த இதை வந்து குடிச்சுக்கிறேன்ட்டு அவர் வந்து அந்த ஆலகால விஷயத்தை குடிக்கிறார். The goddess Durga Bhavani, the wife of Lord Shiva, was not at all disturbed when Lord Shiva agreed to drink the poison for she knew Lord Shiva prowess. Indeed, she expressed her pleasure at this agreement. அவங்க வந்து பார்வதி என்ன பண்றாங்க, அவங்கள வந்து தடுக்கல, ஆனா வந்து பாத்தீங்கன்னா அதுக்காக வந்து கஷ்டப்படல, சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா அவர் வந்து பகவானுடைய பக்தன், அதனால வந்து ஒன்னும் ஆகாது சிவபெருமானுக்கு அப்படின்றதுல அவங்களுக்கு ஸ்ட்ராங் இது. லார்ட் சிவா gathered the devastating poison which was everywhere. எல்லா இடத்துலயும் இந்த ஆலகால விஷயத்தை வந்து ஒருங்கிணைக்கிறார். He took it in his hand and drank it. அது அவர் கையில எடுத்துட்டு என்ன பண்றாரு, குடிச்சிடுறாரு பகவான். After he drank the poison, his neck became bluish. அதனாலதான் வந்து அவர் பார்த்தோன்னா நீலகண்டன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அவரோட கழுத்து வந்து பார்த்தோன்னா அப்படியே வந்து விஷமா மாறிடுச்சு. அவ்வளவு பாய்சனா இருந்துச்சா வாசுகி கிட்ட இருந்து வந்து அந்த ஆலகால விஷம். A small quantity of the poison dropped from his hands to the ground, and it is because of this poison that there are poisonous snakes, scorpion, toxic plant, and other poisonous things in this world. Okay, so அந்த ஆலகால விஷயத்துல இருந்து ஒரே ஒரு டிராப் வந்து பாத்தீங்கன்னா இந்த பூமியில விழுந்ததுனாலதான் நமக்கு வந்து நிறைய இந்த விஷமுள்ள பாம்புகளும், தேல், ஸ்கார்பியன், தேல்னு சொல்றோம் இல்லைங்களா, தேலு, டாக்ஸிக் பிளான்ட், சில தாவரங்கள் கூட ரொம்ப விஷமானது, அது இந்த அரளி இதெல்லாம் நம்ம சொல்றோமே, அண்ட் அதர் பாய்சனஸ் திங்ஸ் இன் திஸ் வேர்ல்ட் ஆர் எஸ்டாப்ளிஷ்ட். ஸோ அந்த ஆலகால விஷயத்துல இருந்து ஒரு பகுதி, அப்ப எல்லாம் விழுந்துதான் என்ன இருக்கும் பாருங்க. ஸோ அந்த ஒரு பகுதி இந்த பூமியில விழுந்ததுனாலதான் பாத்தீங்கன்னா இந்த விஷமுள்ள நச்சு தாவரங்களும் நச்சு உள்ள பொருட்களும், ஐ மீன் உயிருள்ள பொருட்களும் வந்து இருக்கு. அதாவது தேல் அண்ட் பாம்பு அதெல்லாம் இந்த உலகத்துல இருக்கு அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். After Lord Shiva drank all the poison, both the demigods and the demons took courage and resumed their activities of churning. இப்ப வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தெம்பு வந்துச்சு, ஓகே இனி விஷம் வராதுன்னு சொல்லிட்டு திருப்பி புது தெம்போட ரெண்டு பக்கமும் அசுரர்களும் தேவர்களும் வந்து கடைய ஆரம்பிக்கிறாங்க. Because of this churning, first a surabhi cow was produced. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த சுரபி, நம்ம காமதேனு சுரபின்னு சொல்றோம் இல்லைங்களா, பால் கொடுத்துட்டே இருக்கும், அந்த சுரபி பசு வந்து முதல்ல கிடைக்குது. Great saintly person accepted this cow to derive clarified butter from its milk and offer this clarified butter in oblations for great sacrifices. நம்ம வந்து இது அந்த யக்ஞங்கள் வந்து நம்மளுடைய கடமைன்றதை பாக்குறோம். அதுக்கு தூய்மையான பொருட்கள் நம்ம யூஸ் பண்றோம். அதுல ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா நெய். அந்த நெய் வந்து இந்த சுரபி பசு கிட்ட இருந்து கிடைக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்தது சுரபி. தேர் ஆஃப்டர் a horse named உச்சரஸ்வ was generated. This horse was taken by பலி மகாராஜ். முதல்ல வந்து சுரபி வந்து தேவர்களுக்கு, அடுத்து ஒன்னு தேவர்களுக்கு ஒன்னு அசுரர்களுக்கு, இந்த மாதிரி மாறி மாறி போகுது. உச்சரஸ்வ அப்படின்ற அந்த குதிரை வந்து பாத்தீங்கன்னா எப்பவும் வெற்றிக்குண்டான அறிகுறி. சோ அது வந்து பலி மகாராஜ் எடுத்துக்கிறார். Then there appeared Airavata and other elephants that could go anywhere in any direction. And she elephant also appeared. சோ அங்க பாத்தீங்கன்னா ஐராவதம் யானை, அதுதானே வந்து புலி விழுந்து போயிடுத்து, ஒன்னொன்னா காணாம போயிடுது இல்லையா, இப்ப திருப்பி அதெல்லாம் கிடைக்குது அவருக்கு. சோ அத வந்து தேவர்களுக்கு போகுது. Kaustubha was also generated and Lord Vishnu took that gem and placed it on his Kaustubha money. அதுவும் ரொம்ப வந்து உயர்ந்த கௌஸ்துப மணி, அதுவும் வந்து பகவானுக்கு கிடைக்குது. Thereafter a parijata flower and the apsaras, the most beautiful men in the universe were generated. பாரிஜாத மலர், அப்சரஸ்கள், இந்த உலகத்திலே வந்து மிகவும் அழகாக இருக்கக்கூடியவர்கள், அவங்க எல்லாம் வந்து கிடைக்கிறாங்க. எல்லாரும் வந்து இந்த பார்க்கடல்ல இருந்து கிடைக்கிறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். Then the goddess of fortune, லக்ஷ்மி தேவி வந்து வராங்க. அவங்க வந்து நேரம் என்ன பண்றாங்க அப்படின்னா விஷ்ணு கிட்ட போய் இருந்துடுறாங்க. The demigods, great sages, Gandharvas and others offered her the respectful worship. எல்லாரும் அவங்களை வந்து வழிபடுறாங்க. அவங்க இந்த செல்வத்தின் அதிபதி இல்லையா, அவங்க என்ன பண்றாங்க, பகவான் கிட்ட வந்து சரணடைஞ்சிடுறாங்க. அவரை வந்து தன்னுடைய கணவராக ஏற்றுக்கொண்டு அவர்கிட்ட போயிடுறாங்க. At last she selected Lord Vishnu to be her master.
Lord Vishnu gave her a place to stay everlastingly at his chest. அவர் என்ன பண்றாரு, இந்த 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 எத்தனை பொருட்கள் வந்துகிட்டே இருக்கு, மேலையும் அவர் இருக்காரு, கீழையும் கூர்ம அவதாரமா இருக்காரு, அதோட லட்சுமி தேவியும் அவங்க பக்கத்துல போயிருந்தோம்னா அவங்களையும் கூப்பிட்டு தன்னுடைய மார்புல வைத்துக் கொள்கின்றார் பகவான். அதுலயும் வச்சுட்டு என்ன பண்றாங்க, அடுத்து கண்டினியூ பண்றாங்க. The demons, however, being neglected by the goddess of fortune, were very depressed. So லட்சுமி தேவி தானாகவே வந்து பகவான் கிட்ட போயிடுறாரு. அதனால அந்த டீமன்ஸ் அசுரர்களுக்கு வந்து கொஞ்சம் கவலையாக இருக்கிறது. Then Varuni, the goddess of drinking, was generated, and by the order of the Lord Vishnu, the demons accepted her. அதனால வருணி, இந்த நீர் தேவதை அவங்க கிடைக்கிறாங்க. இப்ப வரார் நம்மளுடைய தன்வந்திரி. தன்வந்திரியும் வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய அவதாரம் நம்ம சொல்றோம் இல்லையா. சோ இங்க வந்து என்ன ஆகுது அப்படின்னாக்கா, demons and demigods with renowned energy began to churn again. பொருட்கள் எல்லாம் வரதை பார்த்து கண்டிப்பா அவங்க வந்து அந்த நெக்டர் கிடைக்கும், அந்த அமிர்தம் கிடைக்கும்ன்ற ஒரு ஆசையில இன்னும் கடைறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா this time a partial incarnation of Lord Vishnu, பகவானுடைய ஒரு அவதாரமான தன்வந்திரி வரார். வரும்போதே வந்து அமிர்த கலசத்தோட வரார். எல்லா மெடிக்கல் இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்லாம் வந்து தன்வந்திரி பிரேயரே இருக்கு. அவங்க ஃபர்ஸ்ட் அவங்கள இனிஷியேட் பண்ணும்போது ஹாஸ்பிட்டல் போறதுக்கு முன்னாடி அந்த தன்வந்திரி பிரேயர் பண்ணிட்டு அவங்கள விடுவாங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து எல்லா நோய்களையும் வந்து அழித்து சுகத்தை கொடுக்கக்கூடியவர் அப்படின்றதுனால நம்ம தன்வந்திரி பிரேயரே இருக்கு. சோ அவங்க என்ன பண்றாங்க, தன்வந்திரி வந்து வரார், வரும்போதே அமிர்த கலசத்தோட வரார். He was very beautiful and he carried a jug containing a nectar. அந்த அமிர்தத்தை எடுத்துக்கொண்டு வரார். The demons immediately snatched the jug from Dhanvantari hands and began to run away. உடனே என்ன பண்றாங்க, இதுதான் அமிர்தம், இதற்காக தானே நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டோம், நம்ம இதை குடிச்சிட்டோம்னா நம்ம எவர் லிவிங், நமக்கு எந்த இதுவும் வராது இல்லையா, அதனால நமக்கு வந்து இது வந்து சாகா வரம் மாதிரி அப்படின்றதுக்காக தானே இவ்வளவு கஷ்டப்பட்டோம்ட்டு என்ன பண்றாங்க, வேகமா அவரோட கையில இருந்த அமிர்த கலசத்தை புடிங்கிட்டு ஓடி போயிடுறாங்க. And the demigods, being very morose, took shelter of Vishnu. இப்ப திருப்பி அசுரர்கள் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. தேவர்கள் வந்து சாஃப்டானவங்க இல்லையா, போய் பகவான் கிட்ட வந்து என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. After the demons snatched the jug from Dhanvantari, they began to fight among themselves. சரி, இந்த அமிர்த கலசத்தை தான் எடுத்தாச்சுல, அவங்களுக்குள்ள அமைதியா இருக்கணும் இல்லையா, அவங்களுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய சண்டை போட்டுக்கிறாங்க. The Lord Vishnu solaced the demigods, who therefore did not fight but remained silent. So with the fighting was going on among the demons, the Lord himself appeared as the incarnation of Mohini. இப்ப அவர் என்ன பண்றாரு, சோ அசுரர்களை வந்து நம்ம அசுரர்கள்கிட்ட இருந்து நம்ம திருப்பி அந்த அமிர்த கலசத்தை வாங்கி தேவர்களுக்கும் கொடுக்கணும் இல்லையா, அதற்காக தானே இவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. அதனால என்ன பண்றாரு, அவரு மோகினி அவதாரம் எடுக்கின்றார். இதுலயே வந்து பாருங்க, கூர்ம அவதாரத்திலே எத்தனை அவதாரம் எடுத்துட்டார், கூர்ம அவதாரம், தன்வந்திரி அவதாரம், மோகினி அவதாரம். சோ மோகினி அவதாரம் ரொம்ப அழகு, உலகத்திலே வந்து ரொம்ப அழகு, யூனிவர்ஸ்லயே அழகு, அண்ட சராசரத்துல அழகான ஒரு பெண்ணா இருக்காங்க. அவங்கள பார்த்த உடனே அசுரர்கள்லாம் அப்படியே மயங்கிடுறாங்க. All the demons became captivated by the young woman beauty and became attached to her. அப்படியே அவங்கள விட்டா நமக்கு வேற அந்த அமிர்தம் கூட வேண்டாம், அந்த ஒரு நிலைமைக்கு அவங்க போயிட்டாங்க. Now, because the demons were fighting among themselves to possess the nectar, they selected this beautiful woman as a mediator to settle their quarrel. So, இப்ப என்ன பண்றாங்க, அழகிய பெண்ணே நீயே வந்து எங்களுக்கு வந்து இந்த அமிர்தத்தை கொடு, நாங்க ஒருத்தருக்கு மாத்தி ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறோம் இல்லையா, நான் தான் குடிப்பேன்னு நீயே வந்து எங்க எல்லாருக்கும் பகிர்ந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கலசத்தை வந்து மோகினி கையில கொடுக்குறாங்க. மோகினி யாரு, பகவானுடைய அவதாரம். எதற்காக அவர் இந்த அவதாரம் எடுத்தார், தேவர்களுக்கு அந்த அமிர்தத்தை கொடுக்கணுன்றதுக்காக. Taking advantage of their weakness in this regard, Mohini, the incarnation of the Supreme Personality of Godhead, got the demons to promise that whatever decision she might give, they would not refuse to accept it. சரி, நான் கொடுக்குறேன், ஆனா நான் என்ன சொன்னாலும் நீங்க வந்து மறுக்க கூடாது அப்படின்ற ஒரு நிபந்தனைக்கனால நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அவங்களும் ஓகேன்னு அக்செப்ட் பண்றாங்க. When the demons made this promise, the beautiful woman Mohini Murti had the demigods and demons sit in different lines so that she could distribute the nectar. தேவர்கள் அசுரர்கள் எல்லாரையும் வந்து உட்கார சொல்லி நான் உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. She knew that demons were quite unfit to drink the nectar. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, தர்மத்தை நிலைநாட்டவும் அதர்மத்தை அழிக்கவும். ஆல்ரெடி வந்து தேவர்கள் கிட்ட இருந்ததெல்லாம் போனதுக்கு அப்புறம் அசுரர்கள் வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இப்ப இந்த நெக்டரும் குடிச்சாங்கன்னா அசுரர்கள் வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆயிடுவாங்க இல்லையா. அதனால என்ன பண்றாங்க, தேவர்களுக்கு மட்டுமே வந்து இந்த அமிர்தம் போய் சேரணும் அப்படின்றதுல அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. Therefore, by cheating them, she distributed all the nectar to the demigods. அசுரர்களுக்கு கிடைக்க கூடாது அப்படின்றதுனால அவங்க சீட் பண்ணி டெமிகாட்ஸ்க்கு வந்து
ஒரு ட்ரிக் மூலமா அவங்களுக்கு மட்டுமே கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க. when the demon saw this cheating of மோகினி மூர்த்தி they remained silent. சைலண்டா இருந்தது மட்டும் இல்ல, அதுலதான் வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுதோ நம்ம பார்க்கணும் பாருங்க. so but one demon named ராகு dressed himself like a demigod. so அந்த ராகுன்ற அசுரன் என்ன பண்றாருன்னா, எதுக்கு வந்து இந்த மோகினி வந்து நமக்கு வந்து அமிர்தத்தை கொடுக்காம தேவர்களுக்கு வந்து அமிர்தத்தை கொடுக்குறா. சோ தேவர்கள் மாதிரியே நம்மளும் வந்து நம்மளை மாற்றிக்கொண்டு அங்க போய் உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து தேவர்கள் மாதிரி தன்னையே உருமாற்றிக்கொண்டு அவங்களோட லைன்ல போய் உட்காந்துடுறான். அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த மோகினி வந்து அந்த அமிர்தத்தை கொடுக்கும்போது அவனும் வந்து குடிச்சிடுறான். sat down in the line of the demigod. He sat beside the sun and the moon. sun and moon அவங்க ரெண்டு பேருக்கு பின்னாடி வந்து இந்த ராகு போய் உட்கார்ந்துடுறார். personality of godhead could not detect ராகு. கிளியரா அவங்களால அதை பார்க்க முடியல மோகினியால. the reason is that the lord wanted to show the effect of drinking nectar. எல்லாருக்கும் வந்து இந்த அமிர்தத்தை குடிப்பதன் மூலமாக என்ன புண்ணிய பலன் இருக்கு அப்படின்றத எல்லாருக்கும் தெரிப்பி வைக்கணும்ன்றதுக்காகவே பகவான் வந்து இந்த லீலையை பண்றார். when the supreme personality of godhead understood how rahu was cheating, he immediately cut off the demon's head. அந்த ராகு வந்து அந்த அமிர்தத்தை குடிச்சிடுறாரு. குடிச்ச உடனே என்ன பண்றது தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு. ஓகே, ராகு வந்து அசுரன், ஆனா தேவர்கள் போல வேடமணிந்து இங்க வந்து உட்கார்ந்துருக்கானோன்னு அந்த தலையை கட் பண்ணிடுறாங்க. எப்படி? சக்கர தாழ்வார் பாருங்க, சக்கரம் மூலமாக. அப்ப அதுல இருந்து தெரியுது வந்து மோகினி வந்து இது வரைக்கும் அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, மோகினி வந்து ஒரு பெண், மிகவும் அழகான பெண். ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா சாக்ஷாத் பகவானுடைய ஒரு இன்கார்னேஷன், அவங்களுடைய ஒரு அவதாரம். So Rahu head, however, having been touched by the nectar, became immortal. அதனால அது வந்து அந்த தலை வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் வந்து இம்மோர்டல் என்ன சொல்றது, நிலையானதாக மாறிடுது, அழிவற்றதாக மாறுகிறது. Thus Lord Brahma accepted Rahu head as one of the planet. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய 9 நவகிரகங்கள்ல ராகுவையும் வந்து ஒரு நவகிரகமா அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. Since Rahu is an eternal enemy of the moon and the sun, he always tries to attack them on the night of the full moon and the dark moon. அதனாலதான் நமக்கு வந்து இது சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் எல்லாம் வருது அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம் ஒரு சின்ன கதை மூலமாக. After the demigod finished drinking the nectar, the supreme personality of God had assumed his own form. The place, the time, the cause, the purpose, the activity, and the ambition were all the same for both the demigods and the demon. But the demigods achieved one result and the demons on the other side. So because the demigods were always under the shelter of the dust of the Lord Lotus feet, they were very easily drink the nectar and get its result. The demons, however, not having sought shelter at the lotus feet of the Lord, were unable to achieve the results they desired. So இங்க அல்டிமேட்டா என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, பகவான் கிட்ட நம்ம சரணடையும் போது நம்ம எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் அதுல இருந்து நம்மை காப்பாற்றுபவராக இருக்கின்றார். இந்திரதேவன் எல்லாவற்றையுமே எழுந்துட்டார். அவருடைய செல்வம், அவருடைய பதவி, அவருடைய லோகம் எல்லாத்தையும் எழுந்துட்டார். ஆனா எப்ப அவங்க வந்து பகவான் கிட்ட சரணடைந்துட்டாங்களோ அவங்களுக்காக பகவானே வந்து பாத்தீங்கன்னா கூர்ம அவதாரம் மட்டுமல்ல, தன்வந்திரி அவதாரமாக அந்த அமிர்த கலசத்தோட வந்தார். மோகினி அவதாரமாக அந்த அசுரர்களை அழித்து திருப்பி வந்து தேவர்களுக்காக அவர் வந்து நிறைய தேவர்களுக்காக அவர் வந்து மோகினி அவதாரம் எடுத்து தர்மத்தை நிலைநாட்ட ட்ரை பண்ணார் அப்படின்றத பார்க்கலாம். சோ அல்டிமேட்டா ஏன் அப்படின்னாக்கா தேவர்கள் பகவானுடைய பாதார விந்தங்களில் வந்து சரணடைறாங்க. அதனால அவர்களுக்காக எப்பவுமே பகவான் இருக்கின்றார். ஆனா அசுரர்கள் வந்து சரணடைறது இல்லை. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து அசுர குணத்தோட இருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். O king, after the supreme personality of God had brought to completion the affairs of the churning the ocean and feeding the nectar of the demigods who are his dear devotee, he left the presence of them all and was carried by Garuda to his own abode. So இந்த அவதாரம் முடிந்ததுக்கு அப்புறம் கருடன் மூலமாக அவருடைய கோலோக விருந்தாவனத்துக்கு பகவான் சென்றார் அப்படின்றத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யாருக்காவது ஏதாவது எக்ஸ்ட்ரா கான்ட்ரிபியூட் பண்ணும், இதுல எதுனா ஆட் பண்ணணும்னா நீங்க ஆட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா, லைன்ல இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகேங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. யாரு சாபம் விட்டாங்க? இப்ப கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த இது கூர்ம அவதாரத்தோட மூலம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க? யாருடைய சாபம் இதற்கு காரணம்?
துர்வாச முனிவர். துர்வாசருடைய சாபம் மாதாஜி. துர்வாச முனிவர் யாருக்கு சாபம் விட்டாரு? சந்திரனா? இந்திரனுக்கு. இந்திரதேவன் மாதாஜி. இந்திரன் கிட்ட அந்த யானையோட பெயர் என்ன? ஐராவத யானை. ஐராவதம். பகவான் என்ன அவதாரம் எடுத்தாங்க இதுல? கூர்ம அவதாரம். கூர்ம அவதாரம். அதுல மோகினி அவதாரம், தன்வந்திரி அவதாரம். ஓகே, சரி. இதுல அந்த அந்த ஆலகால விஷத்தை அருந்தியவர் யாரு? பிரம்மாவா? சிவபெருமான். சிவபெருமான். என்ன மலைய வச்சு இவங்க அந்த கடலை கடைந்தார்கள்? மந்தார மலை மாதாஜி. மந்தார மலை. எந்த கடல்ல அவங்க கடைந்து இந்த பொக்கிஷங்கள்லாம் வெளியில வந்தது? பார்க்கடல் மாதாஜி. பார்க்கடல். ஓகே, எதை வச்சு அவங்க கடைந்தார்கள்? மந்தாரம். வாசுகி என்ற பாம்பை வச்சு. வாசுகின்ற பாம்பை வச்சு கடந்தாங்க. ஓகே, வேற ஏதாவது நீங்க இப்ப எதனா கேள்வினா கேட்கலாம். வேற என்ன பார்த்தோம்? ஓகே, இந்த டைம்ல இருந்த அசுரர்களோட தலைவர் யாரு? ராகுவா மாதாஜி. அசுரர்களோட தலைவன் யாரு இந்த டைம்ல? கூர்மாவதாரம். யாரோ சொன்னீங்க இப்ப ஆன்சர். பலி மகாராஜ். எஸ் பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. பலி மகாராஜ் இவ்வளவு இது பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இவங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கும் அசுர தேவர்களுக்கு. அதுவும் பலி மகாராஜ் இருக்கும்போது இன்னும் ரொம்ப பயமா இருக்கும். ஏன்னா அவங்க எல்லா 3 உலகத்தையுமே அவங்க புடிச்சிடுவாங்க. ஏன் அந்த மாதிரி? பலி மகாராஜ் மேல பகவான் தேவர்களுக்காக என்ன வேணா பண்ணுவார். ஆனா இந்த விஷயத்துல பலி மகாராஜ் விஷயத்துல அவங்க ரொம்ப பயப்படுவாங்க, பகவான் எதுவும் செய்ய மாட்டாரோ அப்படின்னுட்டு. ஏன்? யாராவது சொல்ல முடியுமா ஏன்? பலி மகாராஜோட தாத்தா யாரு? இதற்கு முந்தின அவதாரம் ஹிரண்யகசிபு. ஹிரண்யகசிபுவோட பிள்ளை யாரு? பிரகலாதன். பிரகலாதனுக்கு பகவான் இது கொடுத்திருப்பார், வாக்கு கொடுத்திருப்பார். உன்னுடைய தலைமுறையில நான் யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டேன் அப்படின்னு வாக்கு கொடுத்திருப்பார். அந்த தைரியம் நம்மளுடைய பலி மகாராஜ், அவருடைய பேரன் தான் பலி மகாராஜ். அதனால அந்த தைரியம் பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார்னா 3 லோகத்திலயும் அடக்கி ஆழ்வார் அப்படின்றத பாக்கலாம். அதனால தேவர்களுக்கு எல்லாம் இன்னும் கொஞ்சம் கூடமாவே பயமா இருக்கும். ஏன்னா அவர் வாக்கு கொடுத்திருக்கார், உன்னுடைய சந்ததியினரை நான் எதுவும் பண்ண மாட்டேன்ட்டு. அதனால இந்த பலி என்ன பண்றான், எல்லா 3 லோகங்களையும் அடைந்து விட்டானே அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். அடுத்ததுல நம்ம இந்த வாமன அவதாரத்தையும் நம்ம பார்க்கலாம். நரசிம்ம அவதாரம் பாக்கி இருக்கு இல்லையா, நம்ம பார்க்கலாம். நம்ம லைனா பார்த்துட்டு வரல, நம்ம ஹியர் அண்ட் தேர் அப்படின்னு தான் பார்த்துட்டு இருக்கோம். வேற யாருக்காவது ஏதாவது கதை ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணணுமா, ஏதாவது சொல்லணுமா? அந்த பலி மகாராஜ் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மாதாஜி. பலி மகாராஜோட கதை வாமன அவதாரத்துல நம்ம பார்ப்போம். வாமன அவதாரத்துல சோ நம்ம பிரகலாத் மகாராஜனோட பேரன் தான் பாத்தீங்கன்னா பலி மகாராஜ். ஹிரண்யகசிபு பார்த்தோம் இல்லையா, ஹிரண்யாக்ஷன் நம்ம மச்ச அவதாரத்தை பார்த்தோம். அவங்க ஆக்சுவலா பகவானுடைய அந்த 7 கதவு இருக்கு இல்லையா வைகுண்டத்துல, 7வது கதவுல வாயிற்காவலர்களாக இருக்கவங்க தான் ஜெய விஜயன், 2 காவலர்கள், பாதுகாவலர்கள், வாயில் காவலர்கள். அந்த செக்யூரிட்டி இதுல அவங்க இருக்கும்போது சனத்குமாரர்கள், பிரம்மதேவரோட முதல் படைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சனத்குமாரர். 5 வயது குழந்தைகளாக அவங்க வருவாங்க. அவங்கள இந்த உலகத்தை சிருஷ்டி பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க சொல்லுவாங்க, இல்ல நாங்க ஹரிபக்தி பண்ணிட்டே இருக்கோம். ஏன்னா பிரம்மதேவர் ஃபர்ஸ்ட் படைக்கிறார் பகவான். அவருக்கு ஃபுல்லா இருட்டா இருக்கு, ஒண்ணுமே தெரியல. நான் யாரு, நான் எதற்காக இங்க இருக்கேன், என்ன பண்ணணும் அதெல்லாம் தெரியல. அப்ப ஒரு அசரீரி மட்டும் கேக்குது, தவம் தவம் தவம்ட்டு. அதனால அவர் என்ன பண்றாரு, ஓகே நம்மள தவம் பண்ண சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த ஓம்ன்றதோட அவர் தவம் பண்ண ஆரம்பிக்கிறார். அந்த தவம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவர் சிருஷ்டி பண்றாரு. அதோட அந்த தவத்தோட மகிமை என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அந்த 4 பேரும் எப்பவுமே நாங்க ஹரிபக்தி பண்ணிட்டே இருக்கோம், எங்களுக்கு இந்த சம்சார சாகரம் எல்லாம் வேண்டாம், நீங்க வேற யாராவது வச்சு இந்த உலகத்தை சிருஷ்டி பண்ணிக்கங்கன்னு சொல்லிடுறாங்க. சோ அவங்க ரொம்ப புனிதமானவர்கள், புனித ஆத்மாக்கள் சனத்குமாரர்கள்.
அப்ப அவங்க எப்ப வேணா எங்க வேணா போலாம் வரலாம். அவங்களுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. எல்லா இடத்துலயும் விசா அவங்களுக்கு பர்மிட். ஆனா வைகுண்ட லோகத்துக்கு போகும்போது அந்த 7வது கதவுல வெயிட் பண்ணிட்டு இருக்க அந்த செக்யூரிட்டியா இருக்கவங்க என்ன பண்றாங்க, விஜய ஜெய அவங்க என்ன பண்றாங்க, அவர அலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. அவங்க 4 பேர. அவங்க நினைச்சுக்கிறாங்க சின்ன பசங்க மாரி இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரியான ஒரு அவங்க அது வந்து பூலோகத்துல தான் நமக்கு வந்து இந்த வேற்றுமைகள், இருமைகள் அதெல்லாம் இங்க தான் இருக்கும். ஆனா வைகுண்ட லோகத்துக்கு போகணும்னா நம்ம அதுக்கு முதல்ல தகுதியானவங்களா இருக்கணும் இல்லையா? தகுதியானவங்களா இருந்தனா நம்ம இந்த லோகத்துல இருக்கவே மாட்டோம். அங்க போயிடுவோம் எப்பவுமே. எப்பவுமே பகவானுடைய தொண்டன் அவருக்கு சேவை பண்ணுன்ற தாட்டோட. அவங்க என்ன நினைச்சுக்குவாங்கன்னா, இவங்கள வந்து இந்த அ ஒரு ஒரு அ ஒரு ஒரு மாதிரி கொஞ்சம் தாழ்வா நினைச்சுருவாங்க. அவங்க பார்க்கறதுக்கு சின்ன பிள்ளைங்க மாரி இருக்கிறதுனால, உள்ள விட முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து தடுக்குறாங்க. அதே அ விஜய, ஜெய அந்த பாதுகாவலர்கள் லக்ஷ்மி தேவிக்கும் கூட ஒரு தடவ பண்ணியிருக்காங்க. அப்ப கூட பகவான் வந்து பொறுமையா இருந்துட்டார். ஆனா இந்த தடவ பக்தர்களுக்கு இது பண்ணதுனால, அ ஆக்சுவலா அவருக்கு வந்து லீலை பண்ணணும். அவர் கூட சண்டை போடுறதுக்கு அவருக்கு ஈக்குவலான ஆட்கள் வேணும். அதனால வந்து அவருடைய பாதுகாவலர்களே வந்து 3 யுகத்திலயும் வந்து பிறப்பெடுக்க ஐ மீன் அவங்கள வந்து பிறப்பெடுக்க வச்சு அதன் மூலமாக அவதாரம் பண்ணார். சோ இந்த சனத்குமாரர்கள் அவங்க வந்து பாத்தீங்கன்னா, பிரம்மத்தோட இருக்கவங்க. அவங்களுக்கு எப்படி கோவம் வரும்? ஏன் வருது அப்படின்னாக்கா, அகைன் அது வந்து நம்ம கிருஷ்ணரோட லீலை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆக்சுவலா நம்ம இப்ப இது எதுக்காக இந்த கதை சொல்றோம்? பலி மகாராஜ். சோ அதுல வந்து அந்த விஜய ஜெயன் இருக்காங்க இல்லையா? அதுல வந்து ஹிரண்யாக்ஷன், ஹிரண்யகசிபு. ஹிரண்யாக்ஷன் மச்ச அவதாரத்தோட அவர் போயிட்டாரு. ஹிரண்யகசிபு அவரோட பிள்ளை தான் வந்து பாத்தீங்கன்னா பிரகலாத் மகாராஜ். பிரகலாத் மகாராஜ் வந்து பகவான் மேல வந்து எப்பவுமே வந்து ஹரி பக்தியே சொல்லிட்டே இருப்பார். ஹரி, ஹரி, ஹரின்னு அவருடைய நாமத்தையே சொல்லிட்டு இருப்பார். அதாவது இப்போ நம்ம காதுல ஏதாவது ஒண்ணு விழுந்ததுன்னா, அத பத்தின தாட் வரும் இல்லையா? பிரகலாத் மகாராஜ் இருக்கும்போது இப்போ எல்லா உலகங்களையும் வந்து பாத்தீங்கன்னா 3 லோகத்தையும் வந்து ஹிரண்யகசிபு தான் ஆள்றான். அப்ப எல்லாரும் வந்து ஹிரண்யகசிபு வாழ்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா அவர் மட்டும் பாத்தீங்கன்னா மாற்றுதலாக ஹரிபக்திய வந்து சொல்லிட்டு இருப்பார். அவருடைய குருகுலத்துக்கு அனுப்பிச்சு வைப்பார். அங்க போயும் ஹரிபக்திய சொல்லிட்டே இருப்பார். அப்ப அவருக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் ஹிரண்யகசிபுக்கு. எப்படி இந்த 3 லோகத்திலயும் வந்து நம்ம இததான் நம்மளுடைய நாமம் தான் சொல்றோம். இப்ப ஏதாவது ஒருத்தவங்களுக்கு தெரியணும்னா ஏதோ ஒரு சோர்ஸ் உள்ள வந்தா தானே அத பத்தி தெரியும். எல்லாருமே என்னோட பேர் சொல்லும்போது இவன் மட்டும் எப்படி மாற்றுதலா சொல்றான்ட்டு அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அதோட ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹிரண்யகசிபு சாகாவரம் வேணும் அப்படின்றதுக்காக அவர் வந்து காட்டுக்கு தவம் பண்ண போறேன்னு சொல்லி போயிடுவார். அப்ப அப்பவே அவர் ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பாரு. அவரு தவம் பண்ண போறேன், இன்னும் எனக்கு சக்தி வேணும், சாகாவரம் வேணும்னு போகும்போது, அவரோட மனைவி வந்து பிரெக்னன்ட்டா இருக்காங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா, எல்லா தேவர்களும் என்ன பண்ணாங்க, ஒன்று கூடி அந்த குழந்தைய அப்பாவே தாங்க முடியல. அவனோட குழந்தைய வந்து எப்படி நம்மளால சகிச்சுக்க முடியும்னு சொல்லிட்டு, அவங்க குழந்தைய கொல்லணும் அப்படின்றதுக்காக வராங்க. அவங்களுடைய மனைவி பிரெக்னன்ட்டா இருக்காங்க. யாரு? ஹிரண்யகசிபுவோட மனைவி பிரெக்னன்ட்டா இருக்காங்க. அப்போ அந்த குழந்தையும் கொல்லணும் அப்படின்றதுக்காக தேவர்கள் வரும்போது, நாரத முனிவர் வந்து மறிக்கிறாரு வழியில. இல்ல நீங்க அந்த மாரி பண்ண முடியாது. ஏன்னா, அசுரனுடைய குழந்தை வந்து ஒரு ஒரு புண்ணிய பக்தனா கூட இருக்கலாம். அதனால பகவானுடைய லீலை என்னன்றது நமக்கு தெரியாது. உங்களுக்கு வந்து அந்த அந்த உரிமை கிடையாது. அதனால நீங்க வந்து உங்களுடைய கடமைகளை செய்யுங்க. இது வந்து பகவானுடைய குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு, ஆ அவங்களுடைய மனைவி அவங்களோட பேர நான் மறந்துட்டேன். அவரு என்ன பண்றாருன்னா, அவருடைய குடிலுக்கு கொண்டு போய் ஆசிரமத்துக்கு லீலாவதி மாதாஜி. ஆ அவங்க மனைவி பேரு. ஹிரண்யகசிபுவோட மனைவி பேரு. ஸ்டார்ட் ஆகும் ஏதோங்க மாதாஜி. அடுத்த கிளாஸ்ல நான் சொல்றேன். அப்ப அவங்கள கொண்டு போய் என்ன பண்றாருன்னா, அவருடைய ஆசிரமத்துல வச்சு அவங்களுக்கு வந்து ஃபுல் புரொடெக்ஷன் குடுக்கறது மட்டும் இல்லாம, எப்பவுமே வந்து ஹரி பக்திய வந்து சொல்லிட்டே இருப்பாரு. ஹரி லீலை, பகவானுடைய குணங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டே இருப்பாரு. அப்ப குழந்தை வயித்துக்குள்ள இருந்து அதெல்லாம் கேக்குது. கேட்டு, கேட்டு, கேட்டு வந்து பாத்தீங்கன்னா, அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா, சிறந்த ஹரிபக்தனா மாறிடுறாரு. அதனால தான் வெளியில வந்து வரும்போது குழந்தை டெலிவர் ஆகும்போது கூட, தன்னை சுத்தி எல்லாருமே வந்து ஹிரண்யகசிபுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா அவர் மட்டும் பாத்தீங்கன்னா, ஹரிநாமத்த சொல்லிட்டே இருப்பாரு. சோ, அப்போ நரசிம்ம அவதாரம் வந்து நம்ம அடுத்ததுல இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா பார்க்கலாம். ஏன்னா, அவர் 9 கோரிக்கைகள் வச்சிருப்பாரு. அத எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணி நரசிம்ம அவதாரம் எடுப்பாரு பகவான். சோ, பாத்தீங்கன்னா, அ அப்ப வந்து நரசிம்ம அவதாரத்துல அவர் வந்து கேட்பாரு. பிரலாதா உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப பிரலாத் மகாராஜ் கேட்பாரு, என்னுடைய தந்தைய வந்து நீங்க அ அவருக்கு வந்து மோட்சம் குடுக்கணும்னு சொல்லி அவர் வேண்டுவார். அப்ப அவர் சொல்லுவார், உன்னுடைய முந்தைய தலைமுறை, பிந்தைய தலைமுறை 7 தலைமுறைகள்னு நெனைக்கிறேன். அவங்களுக்கு வந்து என்னால எந்த கஷ்டமும் வராது அப்படின்றத நான் வந்து அவங்களுக்கு எந்த கஷ்டமும் குடுக்க மாட்டேன்றத நான் வந்து உனக்கு வாக்கு தரேன் அப்படின்னு சொல்லுவாரு.
அதுதான் வந்து அடுத்து கேட்பாரு, அடுத்து உனக்கு என்ன வேணும், உனக்காக ஏதாவது கேளும் போது, இப்ப நான் உங்ககிட்ட ஒரு வரம் கேட்டேன் இல்லையா, இந்த மாதிரியான எண்ணங்கள் எனக்கு வரக்கூடாது, உங்களுக்கு சேவை செய்யக்கூடிய மனப்பான்மை மட்டும்தான் எனக்கு இருக்கணுமே தவிர்த்து உங்ககிட்ட வரமா கேட்கணும் அப்படின்ற அந்த அந்த ஒரு நீச்சமான எண்ணம் கூட எனக்கு வரக்கூடாதுன்னு கேட்பாராம். எவ்வளவு ஒரு உயர்ந்த பக்தி பாருங்க. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பேரன் தான் வந்து பலி சக்கரவர்த்தி. பலி சக்கரவர்த்தி அவரும் 3 லோகத்தையும் வந்து ஃபுல்லா அவர் தான் ஆள்கின்றார். அதனால தேவர்கள் திருப்பி பகவான் கிட்ட வேண்டுவாங்க, நமக்கு வந்து நம்மளுடைய இந்திரலோகம் அதெல்லாம் திருப்பி வரணும்னு ஒண்ணு. அவர் அதனாலதான் வாமன அவதாரம் எடுத்து பகவானை வந்து 3 லோகத்தையும் வந்து தன்னுடைய காலால அளந்து ஆஹ் பலி சக்கரவர்த்திய நிரந்தரமாக அதால பாதாளத்துக்கு வந்து அனுப்பிடுறாரு. அப்படி அனுப்பிட்டு கூட அவர் சொல்றாரு, எனக்காக நான் வந்திருக்கேன், நான் தான் பகவான் வந்திருக்கேன், 3 லோகத்தையும் கேட்க போறேன்னு தெரிஞ்சே நீ வந்து எனக்கு எனக்கு வாக்கு கொடுத்த இல்லையா, அதனால உனக்கு எப்பவுமே வந்து நான் வந்து காவலனாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பாதாள லோகத்தோட காவலனாக இன்னும் வந்து பகவான் இருக்கின்றார் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். சோ பகவான் வந்து பாத்தீங்கன்னா பக்தனுக்காக எவ்வளவு தூரம் இறங்கி போறாரு, அவரோடது வந்து புரிஞ்சுக்கவே முடியல. தேவர்களை காப்பாத்தணுன்றதுக்காக 3 லோகங்களையும் வளர்க்கக்கூடிய பெரிய உயர்ந்த அவர், அதை மீறி நம்மளால யாரும் நினைச்சே பார்க்க முடியாது, அவ்வளவு உயர்ந்தவராக இருக்கின்றார். அதே மாதிரி பலி மகராஜ் வந்திருப்பது சாட்சாத் பகவான் அப்படின்னு இருந்தாலும் எல்லாரும் அவர்கிட்ட வந்து கையேந்தி நிப்பாங்க. ஆனா பகவான் என்கிட்ட வந்துட்டார், அதுவும் இல்லாம நான் கொடுக்குறேன்னு வாக்கு சொல்லிட்டேன், அதற்காக என்னோட எது போனாலும் பரவாயில்ல அப்படின்னு தெரிந்து கொண்டே வந்ததுனால இவனும் சிறந்த பக்தன் அப்படின்றதுக்காக அவருக்காக என்ன பண்ணுவார், பாதாளத்துல வந்து அவர் வந்து அரசாட்சி பண்றார் பலி சக்கரவர்த்தி. அவருக்கு பாதுகாவலனாக இவர் போய் அங்க வந்து இருக்கார் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். சோ பகவானின் குணங்கள் வந்து ரொம்ப திவ்யமானது. அது புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம உயர்ந்த பக்தனாக இருந்தால் மட்டுமே அதையெல்லாம் புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத பார்க்கலாம். சோ இன்னைக்கு நம்ம கூர்மாவதாரம் பார்த்தோம். அடுத்த வாரம் நம்ம வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் கதையோட பார்க்கலாம். வாஞ்ச கல்பதருப்யஷ கிருபா சிந்துப்யேவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्री हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। निताय गौर हरि बोल, हरि हरि बोल, हरे कृष्ण।